ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது வெனஸ்டே மார்னிங் எடுத்த விளாக். மொச்சக்காய் சீசன் வந்துச்சு. எங்கள் வீட்டில் வாரத்தில் 3 நாள்னாச்சும் மொச்சக்காய் குழம்பு வச்சிடணும். என் ஹஸ்பண்ட்க்கு மொச்சக்காய்னா ரொம்ப பிடிக்கும். அதனால் ஒரு தடவை ஒரு 2 கிலோ வாங்கிட்டு வந்தாங்கன்னா அது ஒரு 3 வேளை வச்சு சாப்பிட்ற மாதிரி தான் இருக்குது. இந்த மாதிரி சீசன் ஃப்ரூட்டு, வெஜிடபிள்ஸ் அப்படின்னா நம்ம அந்த டயத்தில் வாங்கி சாப்பிட்டாதான் அதுக்கப்புறம் நினச்சாவோட கிடைக்காது. அப்போ வாங்கி சாப்பிட்டா தான் அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். அண்ட் கவியனுக்கு கோல்டாக இருந்துச்சு. அதனால இந்த மாதிரி இஞ்சி சாறு எடுத்து அதில் தேன் கலந்து கொடுத்தா ஓரளவுக்கு குறையும்னு சொல்லி அதுதான் காலையில் வெறும் வயிற்றில் இது கொடுக்கணும். ஸோ ஒரு 2 ஸ்பூன் தேன் வேணும் கேட்டு வாங்கி குடிச்சிட்டு இருந்தார். ஸ்நாக்ஸுக்கு ஆப்பிள், சிப்ஸ் அண்ட் பிஸ்கெட் தான் வச்சு விட்டுருந்தேன். அண்ட் மீதி இருந்த ஆப்பிளை நல்லா வேக வச்சு தர்ஷன் கொடுத்தாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.